சேனுத நாட்டம ஆயுபோவான். அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சிங்கள உருவமோ. இன்றைய பதிவுக்கு செல்லும் முன்னர் நீங்கள் இப்போதுதான் எங்களின் சிங்கள உருவமோ யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்வையிட்டீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகான்ல ஆல் என்றதை கொடுத்துக் கொள்ளுங்க. அப்போதுதான் நாங்களிடும் பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். இதே போல பல சுவாரஸ்யமான காணொலிகளை நாங்கள் எங்களின் சிங்கள உரமோ யூடியூப் சேனல்ல பதிவிட்டுள்ளோம். பார்வையிடாதவர்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்திருக்கும், சென்று பார்வையிடலாம். மேலும் எங்களின் காணொலிகள் உங்களுக்கு பிடித்த வண்ணம் இருந்தால் மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. අද අපි බස් නැවතුම් පොලේදී සහ බස් රථයට නගීම විට කිව්ව යුතු දේවල් කීපයක් ගැන බලමු. இன்றைக்கு நாங்கள் பேருந்து தரிப்பிடத்தில் மற்றும் பேருந்தில் ஏறும் போது பேசக்கூடியவற்றை பார்ப்போம். මේ හන්දියේ නම මොකක්ද? මේ හන්දියේ නම මොකක්ද? இந்த சந்தியின் பெயர் என்ன? මේ බොරැල්ල. මේ බොරැල්ල. இது බොරැල්லை. මෙහි සිට බම්බලපිටියට කොහිතරම් දුරද? මෙහි සිට பம்பலப்பிட்டிයට කොයිතරම් දුරද? இங்கிருந்து பம்பலப்பிட்டிக்கு எவ்வளவு தூரம் இருக்கும்? සාමාන්‍යයෙන් හැතැප්ම 3ක් විතර ඇති. සාමාන්‍යයෙන් හැතැප්ම 3ක් විතර ඇති. சுமார் 3 மைல் இருக்கும். බම්බලපිටියට යන්න මොන බස් එකද ගන්න ඕන? බම්බලපිටියට යන්න මොන பஸ் එකද ගන්න ඕන? பம்பலப்பிட்டிக்கு போவதற்கு என்ன பஸ் எடுக்க வேண்டும்? අංක 104 තරණ බම්බලපිටිය බස් එකත් අංක 154 තරණ ගල්කිස්ස බස් එකත් බම්බලපිටියට යයි. අංක 104 තරණ බම්බලපිටිය බස් එකත් අංක 154 තරණ ගල්කිස්ස බස් එකත් බම්බලපිටියට යයි. இலக்கம் 104 கொண்ட பம்பலப்பிட்டி பஸ்ஸும் இலக்கம் 154 கொண்ட கல்கேசை பஸ்ஸும் பம்பலப்பிட்டிக்கு போகும். මෙහි සිට බම්බලපිටියට බස් කාස්තු කීයද? මෙහි සිට பம்பலப்பிட்டிයට பஸ் காஸ்து கீயது? இங்கிருந்து பம்பலப்பிட்டிக்கு பஸ் கட்டணம் எவ்வளவு? රුපියල් 500යි. රුපියල් 500යි. 500 ரூபாய். අන්න බම්බලපිටියේ බස් එක එනවා. අන්න බම්බලපිටියේ பஸ் එක එනවා. அதோ பம்பலப்பிட்டி பஸ் வருகிறது. බසයට නැගීම. බසයට නැගීම
பேருந்தில் ஏறுதல். මට බම්බල පිටියට ටිකට් එකක් දෙන්න. මට බම්බල පිටියට ටිකට් එකක් දෙන්න. எனக்கு பம்பல பிடிக்கு டிக்கெட் ஒன்று தாருங்கள். බම්බල පිටියේදී මාව බස්සවන්න. බම්බල පිටියේදී මාව බස්සවන්න. பம்பல பிட்டி வந்ததும் என்னை இறக்கி விடுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமானதும் பயனுள்ளதுமான சிங்கள தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எங்களின் சிங்கள ஹுரெமு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கான்லையும் ஆல் என்றதை கொடுத்துக்கொள்ளுங்க. மேலும் எங்களின் காணொளி உங்களுக்கு மாத்திரமின்றி மற்றவருக்கும் பயனுள்ளது என்று நினைத்தால் மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much for your lovely support. Keep watching Single Huruvemu.